ஹாய் வீவர்ஸ், நம்ம விறகடுப்புலேயே மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நெய் கொஞ்சம் ஊற்றி வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்க போகிறோம். வதக்கிக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா அதில் வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்க போகிறோம். வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சோம்பு கசகசா பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட்டை அரைச்சி அதையும் போட்டு நல்லா வதக்கியிருக்கோம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம தனி மிளகாத்தூள் போட்டு இந்த தனியாத்தூள் அதாவது மல்லித்தூள் போட்டு அதையும் நம்ம நல்லா வதக்க போகிறோம். இப்போ நல்லா வதங்கியிருக்கு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். ஊற்றிக்கிட்டு தனி மிளகாத்தூள் மல்லித்தூளும் தனி மிளகாத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கிற போகிறோம். வதக்கிக்கிட்டு நம்ம மட்டனை போட்டு நல்லா வதக்க போகிறோம். மட்டன் நல்லா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதோட தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நல்லா மட்டன் வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் பாருங்களேன், நல்லா அந்த வதங்கினதெல்லாம் இறங்கிருச்சு. இது இப்போ நமக்கு தேவைன்னா பிரியாணி மசாலா உரப்பு பத்தலைன்னா பிரியாணி மசாலா போட்டுக்கலாம், இல்லை தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கப்புறம் தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி களைஞ்சி போட்டு சீரக சம்பா அரிசி போட்டு நம்ம ஒரு கொதித்ததும் நம்ம தேங்காய் பால் ஊற்றி தம் போட போகிறோம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு சூப்பராக பிரியாணி அரிசி. இப்போ அரிசி போட்டு நல்லா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டுருக்கு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ இதுக்கு தேவையான அரிசியை போட்டு தம் போட போகிறோம். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்ம இதுக்கு ஹோட்டலில் செய்கிற மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஸ்மோக்கு அந்த இது இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கும். கிண்ணத்தில் போட்டு கறியை கிண்ணத்தில் போட்டு மூடி வைக்க போகிறோம். மேலே தம் போடுறதுக்காண்டி நம்ம கறியெல்லாம் போட்டு தம் போட்டிருக்கோம். அடுத்து நம்ம சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். எப்பயும் போல் தான் வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டு சிக்கனை போட்டு வேக வச்சு நம்ம குழம்பு டேஸ்ட்டாக குழம்பு செஞ்சுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி மசாலா பொடி தேவையானது போட்டு வதக்கி நல்லா சூப்பராக சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். சிக்கன் குழம்பு செஞ்சு சிக்கன் வறுவல் சூப்பராக நமக்கு விறகடுப்பில் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக செய்கிறோம். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். வதக்கி குழம்பு கூட்டி வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டு குழம்ப இப்போ தாளித்து இறக்க போகிறோம். சூப்பராக நமக்கு சீக்கிரமே ரெடி ஆயிடுச்சு. ஒரே அடுப்புலேயே நம்ம எல்லாம் செஞ்சுருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம குழம்புக்கு தாளிச்சுக்கிற போகிறோம். சிக்கன் குழம்புக்கு தாளிச்சுக்கிற போகிறோம். அப்புறம் நம்ம குழம்பு தாளித்து விட்டுட்டு சூப்பராக நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ணுறோம். சூப்பராக நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தயிர் சேர்க்காமல் கார்ன்ஃப்ளவர் மாவு லெமன் புழிஞ்சு விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தான் செஞ்சுருக்கோம். சூப்பராக நமக்கு சிக்கன் வறுவல் சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக விறகடுப்பில் ஒவ்வொன்றா செஞ்சோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிவா சந்திரா சிஎஸ்கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.